ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எங்கே போகிறோன்னா ஒரு ஃபால்ஸ் போகிறோம். ஃபால்ஸ் அப்படின்னு சொன்னோடனே நம்ம ஊர் குற்றாலம் ஃபால்ஸ் மாதிரி பெருசாக இருக்கும்னு நினச்சிடாதீங்க. இந்த ஊரில் ஃபால்ஸ் எல்லாமே குட்டி குட்டியாக தான் இருக்குது. அந்த ஃபால்ஸ் நேம் வந்து மினஹா ஃபால்ஸ். எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது, ஒரு 15 மினிட்ஸ் ட்ரைவில். நாம் இப்போ ஃபால்ஸ் மேலே இருக்கோம். இந்த ஒரு ஃபால்ஸ் மட்டும்தான் ரோட்லேருந்து பக்கத்துலேயே இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி ஃபால்ஸ் போயிருக்கேன், சில ஃபால்ஸுக்கு. அதெல்லாம் கொஞ்சம் நிறைய நடக்கணும். இது மட்டும்தான் இறங்கின உடனே ஃபால்ஸ் முதல்ல வருது. இவ்வளோ தான் ஃபால்ஸே, ஃபுல் ஃபால்ஸுமே இவ்வளோ தான், சின்ன ஃபால்ஸ் தான். அந்த ஃபால்ஸில் வந்து ஒரு 2 பேர் வந்து அங்கே இருக்காங்க. நான் ஜூம் பண்ணுறேன். அங்கே ஒரு 2 பேர் இருக்காங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒயிட் கலர் ஷர்ட்டு, ரெட் கலர் பேண்ட் போட்டிருக்கு. ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக அவங்க அங்கே போயிருக்காங்க. இந்த மாதிரி சைக்கிள் வந்து ரெண்ட்டுக்கும் வச்சுருந்தாங்க. நம்ம ரெண்ட் பண்ணி போய்க்கலாம். 1 ஹவருக்கு வந்து $28 சம்திங் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. நாம் இப்போ ஃபால்ஸ் கீழே வந்திருக்கோம். நிறைய பேர் இங்கே வந்து ஹைக்கிங், ட்ரக்கிங் அந்த மாதிரி போயிட்டு இருந்தாங்க. நம்ம குழந்தைய வச்சுட்டு அந்த மாதிரிலாம் போக முடியாது. ஸோ தண்ணியிலே நல்லா ஜாலியாக விளையாடிட்டு அப்படியே வீட்டுக்கு வர வேண்டியது தான். நாங்கள் அப்படியே இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து ஒரு 1/2 ஹவருக்கு மேலே ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். அந்த தண்ணி சவுண்ட் கேட்டு உட்காந்துட்டு இருக்கிறது ரொம்ப ரிலாக்ஸிங்காக நல்லா இருந்தது. என் பொண்ணு தண்ணியிலே உட்காந்துட்டா. அவளுக்கு தண்ணியில் விளையாடுறதுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படி இங்கே கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் அடுத்த பிளேஸ் பார்க்கறதுக்காக கிளம்பிட்டோம். இப்படி போகிற வழியெல்லாம் நம்ம தண்ணி பக்கத்துலேயே போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த தண்ணி சவுண்ட் வந்து நம்ம கேட்டுகிட்டே போகலாம். போகிற வழி எல்லாமே நம்ம தண்ணி பக்கத்தில் தான் இருப்போம். கொஞ்சம் தொலைவு வந்துட்டோடனே இங்கே இந்த மாதிரி ஒரு பிளேஸ் இருக்குது. இங்கே வந்து ஆழம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால் கிட்ஸ் எல்லாமே இங்கே தான் விளையாடிட்டு இருந்தாங்க. நானும் தண்ணியில் இறங்க போகிறேன். இங்கே வந்து இதில் வந்து குட்டி குட்டி மீன்லாம் இருந்தது. இந்த மீன்லாம் பிடிக்கிறதுக்கு குழந்தைங்கள்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. சில பேர் பிடிக்கவும் செஞ்சாங்க. அப்படி இங்கேயும் கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் அடுத்த பிளேஸ் பார்க்கறதுக்காக கிளம்பிட்டோம். நடக்கிற பாத் வந்து குட்டி பாத் தான். ஸோ வந்து ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் போகிற மாதிரி தான் இருக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்ம தண்ணி பக்கத்துலேயே தான் போகிற மாதிரி இருக்கும். அங்கங்கே இந்த மாதிரி பிரிட்ஜும் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்து பிரிட்ஜ் தாண்டி அந்த பக்கமாகவும் போய்க்கலாம். என் பொண்ணு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தா. அவள் தான் ஃபுல்லாக நடந்தா. நாங்கள் தூக்கவே இல்லை அவளை. முன்னாடி நடந்து போயிட்டுருக்கா. வழி வந்து மேடும் பள்ளமாக தான் இருந்தது. ஸோ குழந்தை வச்சுட்டு போகிறவங்க கொஞ்சம் கவனமாக தான் போகணும். ஸ்டாலர்லாம் எடுத்துகிட்டு போனோம்னா கொஞ்சம் கஷ்டம்தான். நடக்கிறது தான் பெஸ்ட்டு. நாங்கள் இதுதான் ஃபைனலாக பார்த்த இடம். நாங்கள் இதுக்கு மேலே எங்கேயும் போகல. இங்கேருந்து பார்க்கும்போது வியூ வந்து ரொம்ப நல்லா இருந்தது.
பார்க்க கொஞ்சம் குட்டி, கொஞ்சம் பீச் மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தது பிளேஸு. இங்கே வந்து போட்டும் வந்து வச்சுருக்காங்க. அது ரெண்ட் பண்ணி போய்க்கணுமா என்னென்னு எங்களுக்கு சரியாக தெரியல. ஆனால் போட்டில் வந்து நிறைய பேர் வந்து போயிட்டுருந்தாங்க. நல்லா இருந்தது இந்த ட்ரிப்பு.